ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்லைம் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னுக்கு நீங்கள் டிவைனிஷ் ஷார்ட்கிராஃப்ட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி ஒரு ஹாட் வாட்டரில் சவக்கார பொடி இருக்குல்ல, அதை இது மாதிரி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் இது மாதிரி ஒரு கிளியர் க்ளூ, உங்கள்கிட்ட எந்த க்ளூ இருந்தால் கூட பாய்ச்சிக்கலாம். ஆனால் நான் ஒயிட் க்ளூவில் நான் செய்யலை. நீங்கள் இந்த மாதிரி ஒரு க்ளூ எடுத்துக்கிட்டால் போதும். ஃபெவிகால்லாம் முடியும், ஃபெவிகால்லாம் அப்சர்வ் ஆகும். ஃபெவிகால் முடியும், ஒயிட் க்ளூ முடியுமான்னு எனக்கு தெரியல. நான் வேணால் ஒயிட் க்ளூவிலும் டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன். கொஞ்சோண்டு டெஸ்ட் பண்ணிவிட்டு அடுத்த வர கிராஃப்டில் நான் சொல்கிறேன் வருமா இல்லையான்னு. அது மட்டும் இல்லாமல் இதோட எக்ஸ்பயரும் நான் எடுத்தேன். போன தடவை செஞ்ச போன தடவை செஞ்ச ஸ்லைம் இன்னும் நல்லா தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் கனைட்டிங் சேண்டு கூட செய்ய போகிறேன். நைட்டிங் சேண்டு அடுத்த வீடியோவில் நான் கனைட்டிங் சேண்ட் செஞ்சால் செய்வேன். இல்லைன்னா நான் யூனிகார்ன் ஸ்டேஷ்னரி போடுவேன். அதனால் மறக்காமல் பாருங்கள். நான் இதுக்கு அடுத்து யூனிகார்ன் ஸ்டேஷ்னரி போடுவேன். யூனிகார்ன் ஸ்டேஷ்னரி அடுத்து தான் நான் கனைட்டிங் சேண்ட் போடுவேன். டிஃப்ரெண்ட்டாக செய்கிறேன். கொஞ்சம் அந்த இதெல்லாம் நான் அப்பப்போ பேக்ரவுண்ட் இடம் மாறுவேன். பேக்ரவுண்ட் சேஞ்ச் ஆகாது, இடம் மாறும். இன்றைக்கி ஒரு சூப்பரான பேக்ரவுண்ட் தான் இந்த அடுத்த வீடியோக்கு அடுத்து. இப்போ இந்த மாதிரி நல்லா அந்த சவக்கார பொடி, உப்பு சீனி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஊற்றி எவ்வளோ கம்முகும் அவ்வளோ நீங்கள் ஊற்றிக்கலாம். நிறையா ஆட் பண்ணிட்டிங்கன்னா நல்லா திக்காயிரும். என் வாய்ஸ் ஏன் அப்போ இருக்குன்னா எனக்கு சளி பிடிச்சிருச்சு. அதனால தான் நான் வீடியோ எடிட் பண்ணுறது இன்றைக்கி காலையில் நான் 8 மணிக்கெலாம் எடிட் பண்ண உட்காந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் க்ளூ இருந்தால் ஊற்றிக்கோங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்லாப்பில் பபுள்ஸ் வருமானு எனக்கு தெரியாது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன்னு. ஆனால் இந்த இதில் அந்த சோப்பு பொடி இருக்கிறனால கொஞ்ச நேரத்துக்கு ஒரு மாதிரி முட்டையாக வரும். அப்படியே பபுள்ஸ் வர்றதுனால உள்ளுக்கு நம்ம அப்படி ப்ரெஸ் பண்ணும்போது, நல்லா ப்ரெஸ் பண்ணும்போது அங்கங்கே அந்த ஒரு க்ரன்ச்சினஸ் சவுண்டு கேட்கும். அதுதான் அந்த பபுள்ஸ், ஏர் பபுள்ஸ். இதில் நீங்கள் பீட்ஸ்லாம் ஆட் பண்ணி பார்க்கலாம். நான் ஆட் பண்ணி பார்க்கல. ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ நான் கலர் ஆட் பண்ணுறேன். நான் ஸ்கை ப்ளூ கலர் தான் ஆட் பண்ணுறேன். பார்க்க போனால் நான் கலர் நான் கம்மு ஊற்றுனால அதிலே நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு சோப்புத்தூளை போட்டிருக்கணும். இப்போ நான் சோப்புத்தூளோடு மிக்ஸ் பண்ணுறதுனால ஒரு மாதிரி டார்க்காக வராது, ஸ்கை ப்ளூ கலர் வரும். எப்படின்னா கிளினிக் ப்ளஸ் ஷாம்பூ இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கும். அதை வச்சு செஞ்ச மாதிரி. இதேமாதிரி நீங்கள் சோப்பு தூள் எடுத்துகிட்டு நீங்கள் நினைக்கலாம், இந்த கம்மும் இந்த ஷாம்பும் ஒரே மாதிரி தான் இருக்குது, ஷாம்பூவில் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு யோசிப்பீங்க. ஏன்னா நானும் அதை செஞ்சு பார்த்தேன். ஆனால் அது ஒர்க் ஆகலை. அதனால் நீங்கள் தாராளமாக அதை ட்ரை பண்ணாதீங்க. இப்போ இந்த மாதிரி பிழிஞ்சிக்கோங்க. மிச்சம் எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பிழிஞ்சிருங்க. நீங்கள் கலர் ஆட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் அதுக்கு முன்னாடி ஆட் பண்ணிடுங்க கம்முக்கு அப்புறம். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விளாண்டுக்கலாம். எனக்கு கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு இது எப்படி இருந்துச்சுன்னா, இப்போ தூக்கி போடுறோம்ல அந்த இடத்துக்கு அது செட் ஆயிடுது. கொஞ்சம் விளாண்டு பார்க்கலாம். இதோட சவுண்டு அவ்வளோ இல்லை. ஆனால் இதோட இது இருந்துச்சு, நான் சொன்னல அந்த க்ரன்ச்சினஸ்ஸு அது இருந்துச்சு. இப்போ ஒரு ஷாம்புவை கீழே ஊற்றுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஒட்டவே இல்லை, சுத்தமாக ஒட்டவே இல்லை. சீரியஸாக சொல்லணும், ஒட்டவே இல்லை. அறவே கூட ஒட்டலை. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது. இதுவே நீங்கள் டிரான்ஸ்பிளைட் க்ளூ ஊற்றிருந்தீங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்பிளைட்டாக கிடச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் இதில் சானிடைசர் கூட மிக்ஸ் பண்ணியிருப்பேன். அது கூட ஒரு சூப்பரான ரிசல்ட் தான் கொடுத்துச்சு.
எனக்கு அந்த ரிசல்ட்டோடு இதுதான் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. இந்த மாதிரி நல்லா விளாண்டுக்கோங்க. விளாண்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா அந்த சோப்பு தூள் இருக்குல்ல, அதை வந்து உங்களுக்கு கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா சாஃப்ட்னர் ரொம்பயா நீங்கள் ஒரு டீஸ்பூன் அந்த தண்ணியே அந்த ஸ்கை ப்ளூ தண்ணியை எடுத்து அந்த டப்பாவில் ஊற்றி சர்வ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக வச்சுக்கலாம். நார்மலாக வச்சு ட்ரை ஆயிரும். அதனால தான் சொல்கிறேன். அது மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விளாண்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்னு. என் கையில் நிற்கவே இல்லை, வலிக்கிக்கிட்டு போகுதுங்க. ஆனால் ஒட்டவே இல்லை. சீரியஸாக நம்ம பாரெக்ஸ் படி இருந்தால் தான் ஸ்லைம் செய்யணுன்னு இல்லைங்க. நம்ம இந்த மாதிரி ஸ்லைம் கூட செய்யலாம். என்ன அது கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும், இது கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும், அவ்வளோதான். இது நம்ம அந்த ஒரு வழி ரெண்டு வழி ஸ்லைம் வாங்குவோம்ல, அதை தான் இப்படி செஞ்சு கொடுப்பாங்க. என்ன அவங்க கொஞ்சம் இதாக கொடுப்பாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை ஆகாமல் கொஞ்சம் கெமிக்கல்ஸ்லாம் கலந்து கொடுப்பாங்க, அவ்வளோதான். நம்ம சிம்பிளாக அந்த தூள் பொடி இருந்துச்சுல, அந்த ஸ்கை ப்ளூ தூள் பொடி, அதை இதில் கொட்டி தான். நீங்கள் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணி பார்க்கலாம். டைகரு இன்னும் நிறையா இருக்குது. இப்போ இதை ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். நான் உங்கள்கிட்ட காமிச்சேன். உங்களுக்கு ட்ரை ஆகிடுச்சுன்னா நீங்கள் இதை மாதிரி செஞ்சுட்டு திரும்பி விளாண்டுக்கலாம். எனக்கு செஞ்சோடனே விளாண்டோன்னு தான் தோணுச்சு. நான் திரும்பி எடுத்து விளாண்டேன். பாருங்கள் அந்த டப்பாலேருந்தே ஒட்டலை. அப்படியே டிரான்ஸ்பிளேட்டாகவே தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் நோத்துனா, ஃபுல்லாக இல்லை. நீங்கள் என்ன பண்ணலான்னா பர்பிள் கலரும் ப்ளூ கலரு, பர்பிள் ப்ளூ பிங்க் கலர், இதை நீங்கள் ஆட் பண்ணி பார்க்கலாம். நல்லாயிருக்கும். அது ஒரு டிஃப்ரெண்டான நல்ல கலராக வரும். அப்படின்னா நீங்கள் கோல்ட் கலர் ஆட் பண்ணலாம். கோல்ட் கலர், ஸ்கை ப்ளூ கலர் நான் ஆட் பண்ண காரணம் என்னென்னா, க்ளீனிங் ப்ளஸ் ஷாம்பூ அந்த கலருக்கு கூட செய்யலாம். அந்த மாதிரி தான் நான் காமிக்கிறேன். உங்களுக்கு கலர் லைட்டாக வேணும்னா பிங்க் கலர்லாம் லைட்டாக எடுத்திங்கன்னா நல்லா இருக்காது. உங்களுக்கு கலர் லைட்டாக வேணும்னா நான் செஞ்ச மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹோம்மேடாக அக்ரிலிக் கலர் கூட யூஸ் பண்ணி வச்சுருந்தோம். அதில் தான் போன தடவை க்ளே செஞ்சோம். அந்த கலர் தான் யூஸ் பண்ணுறோம். நீங்கள் அந்த மாதிரி கால்கேட்டில் செஞ்சுட்டு இதில் ஆட் பண்ணால் கூட நல்லா லைட் ஷேடை கொடுக்கும். இதில் நீங்கள் கிளிட்டர்ஸ் ஆட் பண்ணி பார்க்கலாம். நான் இந்த தடவை சானிடைசர் பார்க்க போகிறேன். சானிடைசர் ஆட் பண்ணால் ஒரு டிஃப்ரெண்ட்டாக மாறும்னு சொன்னாங்க இந்த வீடியோவில். பார்ப்போம் என்ன மாதிரி மாறுதுன்னு. இது எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். லாண்டு வைக்கும்போது சோப்புத்தூள் மேலே போட்டு சோப்புத்தூளே நல்லா என்ன பண்ணலாம், ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அது அப்படியே சோப்பு மேலே வந்திருக்கும், தண்ணி கீழே வந்திருக்கும். அந்த தண்ணி நல்லா மிக்ஸ் ஆகிக்கணும். இந்த மாதிரி நான் ஒரு கண்டெய்னர் ஏர்ட்ரை கண்டெய்னர் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். நீங்கள் டப்பாலேயும் தெரியும் வலிக்கிட்டு போகுது. அவ்வளோதான், சூப்பரான ஸ்லைம் ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருக்குங்க. பாரெக்ஸ் கூட செய்யலாமா ஸ்லைமு? இப்போ இதெல்லாம் சானிடைசர் ஆட் பண்ண போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்க நான் எப்படி பண்ணுவேன்னா, வீடியோ இது பண்ணிவிட்டு வாய்ஸ் அப்புறம் கொடுப்பேன். அதனால தான் சவுண்டு இப்போ இருக்குது. நல்லா இருக்குது. நான் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ரொம்ப மிக்ஸ் பண்ண என்ன வந்துடல. அவங்க காமிச்ச மாதிரி தான் இருக்குது.
அவங்க காமிச்ச மாதிரி செம்மையாக இருக்குங்க. நான் நல்லா மிக்ஸ் பண்ணேன். ஸ்லைம்னு நீங்கள் எடுத்துக்கிட்டாலே கை வலிக்க போகுதுன்னு அர்த்தம். ஆனால் இந்த ஸ்லைம் அப்படி இருக்காது. கை வலிக்காமல் ஒரு ஸ்லைம் வேணும்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். அது வந்து சூப்பராக இருந்துச்சு. அது வந்து எப்படி மாறுச்சுன்னு சொன்னால் மட் ஸ்லைமாக மாறிடுச்சுங்க. அது மட் ஸ்லைமாக மாறிடுச்சு. எனக்கு வந்து அது அவ்வளோ இதுவும் இல்லை. நான் இந்த ஸ்லைம் கொஞ்சம் எடுத்து விளாண்டேன். இதுலேயும் கொஞ்சம் சானிடைசர் ஆட் பண்ணேன். இது எப்படி ஆயிடுச்சுன்னா இது ஒரு மாதிரி ஆயிரும். அது வந்து மட் ஸ்லைம். நம்ம வந்து ஃப்ளஃபி ஸ்லைம் மாதிரி தானே இருந்துச்சு அது. ஆனால் அது வந்து மட் ஸ்லைமாக மாறிடுச்சு. அதனால் எனக்கு பிடிக்கல. மட் ஸ்லைம் வந்து அவ்வளோவா பிடிக்காது. மட் ஸ்லைம் வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. இது வந்து ஒரு மாதிரி சாஃப்டாக இருந்துச்சு. மிக்ஸ் பண்ணி நம்ம வைக்கும்போது ஒரு மாதிரி சாஃப்ட்னஸ் கொடுத்துச்சு ஃப்ளோரில் செய்யும்போது. இது வந்து பூச்சி வாடை எதுவும் அடிக்கலைங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஷாம்பு ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா ஒன்றும் அடிச்சிருக்காது. இந்த மாதிரி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நானுமே இன்னும் நிறையா இதெல்லாம் பண்ணலான்னு தான் நினச்சேன். ஆனால் இந்த சானிடைசர் நான் மிக்ஸ் பண்ணி ஒரு 3 டேஸ்லேயே ட்ரை ஆயிடுச்சு. அதுக்கு முன்னுக்குலாம் நல்லா தான் இருந்துச்சு. இந்த கிளிப்பிங் நான் எடுக்கிறது வந்து 3 டேஸ். இந்த வீடியோ வந்து 3வது நாள் தான் எடுக்கிறேன். ஸ்லைம் செஞ்சது வந்து நான் 1வது நாள் எடுத்தது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணேன். என்ன ஆயிடுச்சுன்னா இது நான் எப்போதும் கலர் போகுது நான் கையில் நான் மிக்ஸ் பண்ணுறேன். சானிடைசர் மிக்ஸ் பண்ணி நான் கொஞ்சம் நேரம் வச்சோன்னே அது கலர் போகிறதே நின்றுச்சு. நான் திரும்பி மிக்ஸ் பண்ணலான்ட்டது. அப்போ வந்து -+ ஆயிடுச்சு. எப்படி ஆயிடுச்சுன்னா அதோட சாஃப்ட்னஸ் வந்து போச்சு. நல்லா அந்த மினிமமாக வரும்ல அது வரல. க்ளேவாக மாறிடுச்சு. சீரியஸாக சொல்லலாம், க்ளேவாக மாறிடுச்சு. இதை ஊற்றி நம்ம ஆட் பண்ணும்போது க்ளேவாக ஆயிடுச்சு. ஸ்லைமோட பண்ணும்போது க்ளேவாக வந்துடுச்சு. க்ளே கூட நான் இதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா சாஃப்ட்னஸ் க்ளேவாக தான் மாறி வந்துச்சு. ஆனால் மட் ஸ்லைம் தான் வந்து இல்லை. அதுவே இது வந்து இது வந்து இன்னும் ஃப்ளஃபியாக ஆயிடுச்சுன்னா எனக்கு பிடிச்சிருக்கும். இல்லைன்னா பட்டர் ஸ்லைமாக மாறியிருந்தாலும் எனக்கு பிடிச்சிருக்கும். மட் ஸ்லைமாக மாறிடுச்சு ரொம்ப இதாக. மட் ஸ்லைம் தான் ரொம்ப சீப்பானதாக இருக்கும். அதில் வந்து எனக்கு மட் ஸ்லைம் வேண்டாம்னு எடுத்தேன். இப்போ இது வந்து நல்ல ஒரு இதாகிடுச்சு, க்ளேவாக மாறிடுச்சு. ஒரு 2 டேஸ்லேயே க்ளேவாக மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் இதை மிக்ஸ் பண்ணக்கப்புறம். ஆனால் கடையில் வாங்குகிற க்ளே மாதிரியே இருந்துச்சுங்க. அதனால தான் நான் டிஸ்லைக் பண்ணாமல் அக்செப்ட் பண்ணேன். கடையில் வாங்குகிற க்ளே மாதிரியே இருந்துச்சு அவ்வளோ அருமையாக. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
சூப்பரான ஹேர் ட்ரைக்களையும் மாற்றிட்டோம். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு கிராஃப்டில் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பாய். இதை வச்சு தர்மாக்கோல் மிக்சிங்கும் நான் நிறையா பண்ணுவேன். அடுத்த ஸ்லைம் ரிவ்யூவில் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நம்ம சூப்பரான ஹேர் ட்ரைக்கில் செஞ்சுட்டோம். பாய்.